ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து எப்போல்லாம் சம்மர் சீசன் உங்களுக்கு குழந்தைங்களாம் எக்ஸாம் முடிஞ்சு வீட்டில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது நம்ம கோயிலுக்குள்ளெல்லாம் போவோம். இப்போ கோயிலுக்குள்ள போயிட்டு வந்து நிறையா, ஏன்னா இப்போ சம்மரில் தான் உங்களுக்கு நிறையா கோயிலுக்கே போவோம். இப்போ தேங்காய் நல்லா ஒரே நேரத்தில் உடச்சி நிறைய செஞ்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரி ஒரு செய்யலாம். இல்லை குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக, சூப்பராக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸு அதாங்க தேங்காய் மிட்டாய். நான் வந்து வீட்டிலேயே சுட சுட நம்ம வெளியில் வாங்கினா கூட சுடு கிடைக்காது நம்மளுக்கு. நம்ம வீட்டிலேயே சுட சுட சாப்பிட்ற ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு, அது துளி கூட ஆயில் இல்லாமல் செய்கிற இனிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசியில் பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம தேங்காய் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ தேங்காய் வந்து உடச்சிக்கலாங்க. தேங்காய் உடச்சி தண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய டிப்ஸ் நடுவில் நான் சொல்லியிருந்திருப்பேன் உங்களுக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சு எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. இப்போ நம்ம சமைக்கிறப்ப வந்து இப்போ நம்ம வந்து லேடிஸ் வந்து இப்போ கொஞ்சம் இதாக நல்லா சாப்பிடுவோம். இப்போ இந்த தேங்காயெல்லாம் திருவுறது பார்த்திங்கன்னா உடச்சோட அந்த தேங்காயில் திருவி கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அது டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ஹேர் க்ரோத்துக்கு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், அது மேலால் அப்படி திருவி கொடுத்தோன்னா அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளை நிறைய சாப்பிட்ருக்கோம். இப்போயும் நான் வீட்டில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா திருவி கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்களும் இது மாதிரி கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் திருவ முடியாதவங்க பார்த்திங்கன்னா கீத்து போட்டு மிக்சியில் போட்டுருக்கலாம். பட் அதோடு இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திருவி மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அது திருவின மாதிரியே கொஞ்சம் பொடிசாக நல்லா வரும் உங்களுக்கு. நீங்கள் அதே மொத்தமாக கீத்து போட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி கொஞ்சம் திப்பியாக தான் இருக்கும். முடிஞ்சால் இது மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டா கீத்து போட்டு கூட உங்களுக்கு வந்து மிக்சியில் போட்டு நைஸாக சும்மா ஒரு சுற்று ரவுண்டு ஓட்டுலாம். இப்போ இதுவே நம்ம திருவினாலுமே மிக்சியில் ஒரு ஓட்டு தான் ஓட்டுவோம். நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாங்க. எவ்வளோ இருந்தாலும் சரி. ஒரு பங்கு தேங்காய்னா 1.5 பங்கு சர்க்கரை, அவ்வளோதாங்க வித்தியாசம். எல்லாமே திருவி எடுத்தாச்சு பாருங்கள். திருவி எடுத்த பின்னாடி வந்து எவ்வளோ அழகாக பார்க்குறக்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் இது திருவம்லனா கூட திருவுறதுக்குன்னு தனியாக ஒரு அருவாமனை மாதிரியே ஒரு தனியாக தான் இருக்குது உங்களுக்கு. பட் ஆனால் எனக்கு அருவாமனை திருவது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா நம்ம தேங்காய் திருவி எடுத்துடுவோம். இது திருவின மாதிரி இப்படியே போட்டு தேங்காய் மிட்டாய் செய்ய முடியாது. உங்களுக்கு செஞ்சாலும் உங்களுக்கு அது உதிரியாக திருப்பியாக வந்துடும். இது வந்து அதனால் மிக்சியில் போட்டு சும்மா ஒரு ரவுண்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து தேங்காய் உதிரி வந்து கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் சுற்றி எடுத்தோம்னா கொஞ்சம் தேங்காய் அடங்கி வரும். உங்களுக்கு எல்லாமே இந்த கொஞ்சம் இதாக இருக்கிறதுனா கொஞ்சம் நல்லா தூளாக வரும். மிக்சியில் போட்டு எல்லாம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மிக்சியில் போட்டு எடுத்தாச்சு. இதுக்கும் இந்த பூவுக்கும் இப்போ இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியல. இது துருவினது தான் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரே ஒரு ரவுண்டு விட்டு போட்டோம்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும் பாருங்கள். நம்ம எல்லாமே மிக்சியில் சும்மா ஒரு ரவுண்டு விட்டு எடுத்துட்டோம். இது பாருங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கிண்ணியில் அளந்துக்கணும். எவ்வளோ இருக்குதோ ஒரு பங்கு தேங்காய்னா உங்களுக்கு 1.5 பங்கு சர்க்கரை போட்டுக்கணும். அதனால் ஒரு கிண்ணியில் அளந்துக்கலாம். கிண்ணியில் அளக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமுக்கி தான் நம்ம வைக்கணும். உங்களுக்கு லூஸாலாம் வைக்கக்கூடாது. நல்லா எவ்வளோ அமுத்த முடியுமோ அமுத்தி வச்சுக்கலாம். நம்ம அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக உங்களுக்கு வரும். பாருங்கள், இப்போ இது ஓரளவு இன்னொரு கிண்ணியில் அளந்துக்கலாம். இது மிச்சம் இருக்கிறது அளந்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஒரு அரை கிண்ணி வருது உங்களுக்கு. மொத்தம் நம்மளுக்கு 1க்கு 1.5 கிண்ணி வருது உங்களுக்கு. ஒரு கிண்ணிக்கு நம்மளுக்கு 1.5 பங்கு எடுத்துக்க போகிறோம் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 கப்பு எடுத்துக்க போகிறோம் நம்ம சர்க்கரை. ஒரு கப்பு தேங்காய்னா 1.5 கப்பு நம்ம சர்க்கரை போடணும். நம்மளுக்கு வந்து 1.5 கப்பு தேங்காய் இருந்திருக்கு. நம்ம வந்து இப்போ 2.25 கப்பு போட்டுக்கலாம் சர்க்கரை. சர்க்கரை ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக போயிடும். நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஆனால் ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா பாகு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் உங்களுக்கு. அதனால் கம்மி தண்ணி ஊற்றினாவே போதும்.
பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் கரைஞ்சி உங்களுக்கு பாகு ஒரு கம்பி பதம் வரணுங்க. அது வரணுன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றுனா தான் உங்களுக்கு டக்குன்னு சீக்கிரம் வரும், இல்லை ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த உள்ள அழுக்கெல்லாம் மேலே ஏறி வரும். ஃபஸ்ட்டு சர்க்கரை கரையட்டும், கிண்டிகிட்டே இருக்கணும். அடி போட்டோம்னா உங்களுக்கு அந்த அப்புறமா கேரமல் மாதிரி ஆயிரும். நம்ம சர்க்கரை கரைங்காட்டும் வந்து அந்த தட்டுக்கு வந்து நெய் தடவி முந்திரி திராட்சைலாம் போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், கரைஞ்சிடுச்சு. நம்ம வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் இதாகவே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா இது வந்து நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரணுங்க, டக்குன்னு வந்துடும். நம்ம வந்து அதுங்காட்டியும் வந்து நெய் தடவி அந்த இடத்துக்கு நம்ம எந்த பிளேட்டில் போட போகிறோமோ அதில் வந்து நெய் தடவி முந்திரி திராட்சை எனக்கு பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதில் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இது கொதி வரங்காட்டியும் பண்ணிக்கலாம். கொதி வருது, லைட்டாக ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நம்ம விரும்புன்னு அதை பண்ணிக்கலாம். அப்படி ஏன்னா இதை எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு அது மாதிரி பண்ண முடியாது. பாருங்கள், இப்படி கொதித்து வர்றப்ப இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக பால் ஊற்றுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே அந்த அழுக்கெல்லாம் கக்கி உங்களுக்கு வரும். இந்த சைடில் பாருங்கள், உடனே அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். முதல் இருந்ததுக்கு இப்போக்கும் பார்த்தீங்களா, ஊற்றுன ஒரு செகண்ட்லேயே உங்களுக்கு எல்லாமே அந்த அழுக்கு வந்துடும். உங்களுக்கு சைடில் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து இந்த அழுக்கு எடுக்கிறதுக்கோசரம் தான் வந்து, ரொம்பலாம் இல்லைங்க, வேறு எதுக்கும் கிடையாது. இந்த அழுக்கு எடுக்கிறதுக்கோசரம் தான் நம்ம இப்போ பாருங்கள் வந்தாலும் சுற்றியில் இந்த அழுக்கு தெரியும் பாருங்கள் கொதித்து வந்தோடனே. இது பாருங்கள், முதல் இந்த கலருக்கு இப்போக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இது நம்ம அப்படியே ஒரு நிமிஷம் கொதித்தோடனே உங்களுக்கு சைடில் வந்து நிற்கும், தனியாக பேந்து வந்து நிற்கும், அழுக்கு உங்களுக்கு தனியாக வந்து நிற்கும். அது வந்து நம்ம எடுத்துடலாம், ஜார்னி கரண்டில் எடுத்து கீழே போட்டுடலாம். பாருங்கள், அழுக்கெல்லாம் வந்துச்சு உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வந்து வெண்ணெய் தடவிக்கிறேன் நான் எல்லாத்துலேயுமே. நம்ம முந்திரி உடச்சும் போட்டுக்கலாம். நான் தூள் முந்திரி வாங்கியிருக்கேன், அது உடைக்கிறது ஒரு வேலையாக இருக்கும் நம்மளுக்கு, அதனால் தூள் முந்திரி வாங்கி போட்டுக்கலாம். இது வேணாட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இது வீட்லேயே நம்மளா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறப்ப இதெல்லாம் போட்டு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா இருந்தால் நீங்கள் போகலாம், இல்லாட்டினா விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், நல்ல ஒரு கம்பி பதம் வந்துருச்சு உங்களுக்கு. கம்மி பதம் வந்துச்சு, இது போதும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கணுங்க. ஏன்னு கேளுங்களேன், நம்ம வந்து எவ்வளோ ஸ்வீட் என்ன பண்ணாலும் சரி கொஞ்சம் தூள் உப்பு போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து நம்ம போடுற சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணி ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கும். நம்ம இவ்வளோ இதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போடுறோம், ஒரு பிஞ்சு தான், இது நிறைய இருக்கிறனால கொஞ்சம் போடுறோம் உங்களுக்கு. இதுக்கு மேலே கையே விடாமல் கிளறிட்டு தாங்க இருக்கணும் உங்களுக்கு. இதில் நம்ம தண்ணி கம்மி ஊற்றினா இஞ்சி டக்கு வந்துருச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த தேங்காயை வந்து நம்ம நல்லா உடச்சி விட்றலாம். உடச்சிட்டு போட்டுடலாம். உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ வருது பார்த்தீங்களா. இப்போ கிண்ணியில் அமுத்தி வச்சுருங்க, இது மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், மூஞ்சில் தெறிக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு அப்பயே. அதனால தான் நான் முன்னாடியெல்லாம் உங்களுக்கு அதில் வெண்ணெய் தடவி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. போட்டு நல்லா கிண்டி கை விளையாடும் கிண்டிகிட்டே இருக்கணும் நம்ம. இது கூட கொஞ்சம் நம்ம ஏலக்காயும் போட்டுக்கலாம். ஏன்னா அப்புறமேட்டு நமக்கு எல்லோரும் நினச்சாலும் முடியாது. ஒன்று அடி பிடிக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் நிறையா தேங்காய்னாலும் உங்களுக்கு போடுறேன். ஒன்று அடி பிடிக்கும், இல்லாட்டி மேலே தெரிக்கும். உங்களுக்கு கை விட்டோம்னா உங்களுக்கு அவ்வளோதான், இதாகாது, அது அடி பிடிச்சிடும் உங்களுக்கு. கலர் செவந்துடும் உங்களுக்கு, வெள்ளையாக வராது. கை இது கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். ஆனால் குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ரெண்டாவது தேங்காயும் சர்க்கரையும் நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. உங்களுக்கு ஏலக்காய் முந்திரி திராட்சை எல்லாமே சிறப்பாக ரொம்ப நல்ல ஒரு இதுதான். அப்படியே கொஞ்சம் திராட்சை கொஞ்சம் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் உங்களுக்கு வெளியில் மேலால் பார்க்குறப்ப குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி திராட்சை பார்த்தா ரொம்ப ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். நம்மளுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தவங்களுக்கு இது மாதிரி நல்லாயிருக்கும். வெளியில் வெறும் சக்கரை மட்டும் தான் இருக்கும், கடிக்க கெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அது நம்ம வீட்டில் செய்கிற தேங்காய் மிட்டை மாதிரி உங்களுக்கு வராது. குழந்தைங்களுக்கு எப்போதுமே வீட்டில் எல்லாத்துலேயுமே இப்போ கலப்படமாக இருக்குது. அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்களுக்கு திராட்சை இதுலேயே நம்ம போட்டுடலாங்க. இது நான் வீடியோவில் அது போட்டுட்டேன், நான் அந்த வீடியோ எடுக்கிறது மறந்துட்டேன்.
இப்போ பாருங்கள் மேலே பட்டு பட்டுன்னு தெரிக்குது உங்களுக்கு. தெரிச்சிட்டா உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால் வந்து ஸ்பீடாக ஆக்கக்கூடாது, ஸ்லோவாக ஆக்கக்கூடாது, மீடியம் வச்சு தான் கிண்டிகிட்டு இருக்கணும், கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். பட்டு பட்டுன்னு தெரிக்கிங்க, அதனால் ஸ்லோவாக வைக்க முடியாது, மீடியம் ஃப்ளேம் வச்சு கைவிடாமல் கிண்டிகிட்டே தான் இருக்கணும். நம்ம கிண்டாமல் விட்டோம்னா ஒன்று அடிபிடிச்சி கலர் மாதிரி போயிடும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து மூஞ்சில் தெரிக்கும். அப்படியே பயங்கர எரியும், அப்படியே திடுதுன்னு எரியும் உங்களுக்கு. ஏன்னா சக்கரை தெரியும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கைவிடாமல் கிளறணும். கொஞ்சம் மீடியமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்க முடியாது. ஸ்லோவாக வச்சோம்னா ரொம்ப நேரம் கிண்டிகிட்டு இருக்கணும். ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு இறக்கிடலாம். உங்களுக்கு இதாக இருக்கும். உங்களுக்கு திரண்டு வர ஸ்டேஜ், உங்களுக்கு இது இறக்குற ஸ்டேஜ். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இதே ஸ்டேஜில் வச்சோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் செட் ஆகிறதுக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கழிச்சு இறக்குனா கரெக்டாக இருக்கும். போட்டு ஒரு 5 நிமிஷம்லாம் நம்ம எடுத்து சுட சுட சாப்பிட்லாம். தேங்காய் மிட்டாய் நம்ம வீட்டில் சுட சுட சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லா ஐட்டமும் வந்து வெளியில் நம்ம வந்து சுட சுட வாங்கி சாப்பிட முடியாது. ஒவ்வொரு ஐட்டம் தான் நம்ம வீட்டிலே செஞ்சால் மட்டும் அந்த மாதிரி சாப்பிட முடியும். அவ்வளோதான் பாருங்கள். அப்படி எடுத்தால் உங்களுக்கு சட்டியில் எடுத்தால் வர நடுவில் எதுவுமே இல்லாமல் வருது பார்த்தீங்களா? இதான் பதம் உங்களுக்கு. அவ்வளோதான், இறக்கிடலாம். இதுக்கு மேலே விட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப பாருங்கள், இப்படி ஒட்டாமல் கிண்ணா எடுத்து வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது விட்டாவே ஒரு நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு 5 நிமிஷத்தில் பீஸ் போட்டுடலாம். இதுக்கு மேலே விட்டோன்னா புறன்னு ஆயிரும் உங்களுக்கு. நம்ம எடுத்து போட்டு பீஸ் போட்டுடலாம் உங்களுக்கு. ஒரு இது வச்சு நம்ம அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டோம்னா கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். நான் 2 தட்டுக்கு வரும்னு நினச்சி போட்டேன். நான் வந்து ஒரு தட்டிலையே முடிச்சிட்டேன். இந்த மாதிரி கரண்டியில் வச்சு அமுத்தலாம். ஃபஸ்ட்டு எட்ஜுக்கெலாம் வச்சுட்டு அது சரிசமாக அமுத்துறதுக்கு ஒரு பெரிய கிண்ணி ஒன்று வச்சுக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு ஈக்குவலாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இன்னும் இது வந்து கொஞ்சம் செட் ஆகுது, கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகும். ஏன்னா நான் கொஞ்சம் முன்னாடி போயதுமே இன்றைக்கி எடுத்துகிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிறையா இல்லை உங்களுக்கு, அதனால் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி பத்தில் நான் எடுத்துட்டேன். நம்ம ஒரு நிமிஷம் கழிச்சு பீஸ் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் எடுத்தோம்னா கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும் உங்களுக்கு, அதனால தான். பாருங்கள், நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம். நான் எடுக்கிறது இப்போ எடுக்க வேணாம், கொஞ்சம் வச்சு ரோலர் வச்சு இது பண்ணிக்கலாம். நான் ரோலர் எங்கே வச்சுருந்தீங்க அதில் டக்குன்னு இப்போ நினச்சி இந்த மாதிரி நம்ம பீஸ் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கிறப்ப அழகாக எடுக்கலாம். ஏன்னா அப்புறம் ரொம்ப கெட்டியாச்சுன்னா எடுக்க முடியாது. இது செட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேயே இது மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு வரும். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணும்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு யம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், பிச்சை எவ்வளோ சாஃப்டாக வருது உங்களுக்கு. வீட்டிலே செஞ்சதுக்கு இதாக இருக்கும், யம்மியாக இருக்குங்க. நம்ம இது மாதிரி முழு பீஸாக தனியாக எடுத்து வச்சுட்டு சின்ன சின்ன பீஸ் உடஞ்சி பீஸ்னால் ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து வச்சுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக யாரும் வந்து கொடுக்கலாம். முன்னாடி இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சா தான் உங்களுக்கு மாதிரி அழகாக வரும், சூப்பராக வரும்.
தேங்காய் முட்டை அப்படி சூடாக செஞ்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க உங்களுக்கு. அது நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றப்ப தேங்காய் அந்தப்போ வெளியில் வாங்குறப்பலாம் அந்த மாதிரி முந்திரி திராட்சைலாம் இருக்காது. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றப்ப இது கொஞ்சம் வாயில் கடிபடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்ற செம்ம சூப்பராக இருக்கும். மழை காலத்துக்கு இது எல்லாருமே செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. நம்ம இந்த தேங்காய் முட்டை வந்து பார்த்தா சுட சுட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனியத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது இந்த குழந்தைங்களுக்கு முந்திரி திராட்சை அதெல்லாம் போட்டு கொடுக்குறப்ப இது வாயில் கடிபடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், யம்மியாக இருக்கும் உங்களுக்கு, அல்டிமேட்டாக இருக்கும். அந்த பதம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிடணும், அவ்வளோதான். நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜை கூட இறக்கிடலாம், கொஞ்சம் லேட்டாக கூட பீஸ் பண்ணி ஆறி கூட எடுத்து சாப்பிடலாம். ஆனால் கொஞ்சம் பதம் மாறிடுச்சுன்னா உதிர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. தூள் தூளாக சாப்பிட்றப்ப அது ரொம்ப நேரத்துக்கு நல்லாவே இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்கொயரில் போட்டால் உங்களுக்கு பீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இதாகாது. எனக்கு வேஸ்ட்டான பீஸ் இவ்வளோ தான், எதுவும் வேஸ்ட்டு கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்ருவோம் இதெல்லாம். இந்த அளவுக்கு வந்து பீஸ் ரொம்ப இதே ரவுண்டு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தட்டு எக்ஸ்ட்ரா வச்சாங்க பாருங்கள், தட்டு இருக்கா, அந்த தட்டுலேயும் தான் நெக்ஸ்ட்டாக வச்சேன். ஆனால் இதிலே பற்றிச்சு கரெக்டாக உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரே வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கொயர் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது ப்ரெஷர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் இந்த ரோலர் மட்டும் தான் வச்சுருக்கேன். ஆனால் எங்கே நான் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன், எங்கே வச்சுருக்கேன். அதனால் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. நான் வந்து கடையில் அடுக்கிக்கிற மாதிரி அடுக்கிக்கலான்னு ட்ரை பண்ணேன், ஆனால் கொஞ்சம் வந்துச்சு, சரியாக வரல அந்த அளவுக்கு. லட்டு அடிக்கிடலாம், எனக்கு இது வரைக்கும் அது மாதிரி அடிக்க பிடிக்கல. சரி நல்லாயிருக்கு, அடிக்க பார்க்கலாம், அடிக்க பார்த்தேன்.